That is great friends. இது பார்த்தீங்கன்னா மகேந்திரா XUV500 இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2014 மாடல் வண்டி. இந்த வண்டியில் இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்நார்மல் நாய்ஸாக இப்போ நான் அதுதான் இதில் பார்க்க போகிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த XUV 1 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 97,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் லேட் ஸ்டார்டிங் இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி பிளாக் ஸ்மோக்காக வருது. இப்போ நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுற பாருங்கள். நான் இப்போ ஸ்மோக் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டர் உங்களுக்கு சரியாக ஒர்க் பண்ணாத மாதிரி உங்களுக்கு மிஸ்ஸிங் இருக்குது. இப்போ நான் இன்டெக் ஓஸை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஏன்னா இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் வருது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் இன்ஜெக்டர் ரிமூவ் பண்ணுறேன். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் கிராங்கேஸ் வென்டிலேஷனோட ஆயில் செப்பரேட்டர் இருக்குது. இந்த ஆயில் செப்பரேட்டரை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த XUVயில் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ஜெக்டர் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஆனால் ஒன்று மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாம் ஆகிட்டுருக்கு. இதை நான் புல்லர் யூஸ் பண்ணி நான் ரிமூவ் பண்ணுறேன். புல்லர் யூஸ் பண்ணேன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற இந்த சாலினாய்டு சுவிட்சை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது உள்ளே வர சாலினாய்டு டிப்பெலாம் நீங்கள் எடுக்கும்போது பார்த்து எடுங்க. ஏன்னா உள்ளே ஒரு வாஷர் ஒரு ஸ்ப்ரிங்கு கப்பு வரும். இப்போ நான் அதை எடுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த XUVயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பல்கெட்டெல்லாம் நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்சரு அதேமாதிரி ஏசி கம்ப்ரஸரோட சேஃப்டிக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் ஏசி கேஸை நான் ரிலீஸ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ஜினோட பெட்டையை நான் கழட்டிட்டேன். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினோட மவுண்டிங் ப்ராக்கெட்டை நான் கழட்டிட்டேன். இந்த போல்ட்டை நான் கழட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினை கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி தான் நான் கழட்டியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைமிங் கேஸை நான் ரிமூவ் பண்ணுறேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கவர் எல்லாமே நான் லூஸ் பண்ணிட்டேன். இப்போ கேமோட கவரும் நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த XUVயில் வந்து பார்த்தீங்கன்னா டேப்பெட் எல்லாமே நான் ரிமூவ் பண்ணிட்டேன். எல்லா டேப்பெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த ஹைட்ராலிக்கோட ஸ்லாஷ் அட்ஜஸ்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் உங்களுக்கு போல. அதேமாதிரி டேப்பெட் ரோலரில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீடில் பேரிங் வரும். அந்த நீடில் பேரிங் போயிடுச்சுன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலர் ப்ளே ஆகும். அது கூட இதில் எதுவுமே கம்ப்ளைண்ட் இல்லை. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹெட் கேஸ்கெட் தான் நான் செக் பண்ணுறேன். ஹெட் கேஸ்கெட் 2 சிலிண்டருக்கு நடுவில் வந்து கட் ஆயிடுச்சுன்னா கூட இந்த கம்ப்ளைண்ட் வரும். நான் இப்போ ஹெட் கேஸ்கெட்டை நான் செக் பண்ணுறேன். ஏன்னா இதில் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே ஹெட் கேஸ்கெட்டை நான் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செயினோட டென்ஷனை நான் உங்களுக்கு லாக் பண்ணுறேன். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டோட மவுண்டிங் போல்ட்டை நான் லூஸ் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டாக் மேனிஃபோல்டை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இதில் பாருங்கள் கேஸ்கெட் கம்ப்ளைண்ட்டு. இப்போ இந்த 2 கேஸ்கெட்டில் இந்த இடத்துல உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அழுத்துற கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாறி உங்களுக்கு கம்ப்ரஷன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகும். ஒரு இடத்துல கம்ப்ரஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நிற்காது. அப்போ உங்களுக்கு இதில் வர பீட் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டெக் வால்வுலேயே உங்களுக்கு வரும். இப்போ இதனால தான் இந்த கம்ப்ளைண்ட்டு. இதில் டேப்பெட் ரோலர் எல்லாமே நல்லா இருந்தது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹெட் கேஸ்கெட்டு நான் டவுட்டாக இருந்தது. இப்போ நான் ஹெட் கேஸ்கெட்டு கழட்டினேன். பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. அதே மாதிரி ஹெட்லையும் நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஹெட்லையும் வந்து பாருங்கள், ஹெட்லையும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. இருந்தாலும் நான் ஹெட் வந்து ஒரு இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக பஞ்ச் ஆகிட்டு இருக்கு. நான் செக் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா க்ளீன் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
ஏன்னா கண்டினியூவாக கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல எக்ஸ்கேப் ஆகும்போது இந்த இடத்துல வேறு ஏதாவது ஹெட்டு கம்ப்ளைண்ட் இருக்கும். இப்போ ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சு விழுந்துட்டுருக்கு. இப்போ ஹெட்டையை வந்து பார்த்தீங்கன்னா நான் மிஷின் ஷாப்புக்கு கொடுக்குறேன். மிஷின் ஷாப் கொடுத்து இதை ஹெட்டை ஃபேஸ் பண்ணால் தான் உங்களுக்கு திருப்பி புது கேஸ்கெட் போடும்போது லைஃப் இருக்கும். அதேமாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி உங்களுக்கு கூலண்ட் இல்லாமல் தண்ணியே ஊற்றி ஓட்டி பாருங்கள். இந்த ஹெட்டோட பேசேஜ் எல்லாம் உங்களுக்கு சுத்தமாக போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கே அந்த தண்ணியோட பிசுறு இந்த அலுமினியம் உங்களுக்கு அரிச்சு போகிறதுனால அந்த அலுமினியத்தோட பிசுறுங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையே ஃபுல்லாக உங்களுக்கு க்ளோஸ் ஆகிடுச்சு. இதனால் இந்த ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்காது. இப்போ கேஸ்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீக் ஆனதுனால தான் கேஸ்கெட்டோட கம்ப்ளைண்ட்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது கட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் ஹெட்டை நான் இன்னும் டிஸ்மேண்டிங் பண்ணேன். இன்டாக் மேனிஃபோல்ட் எல்லாமே நான் டிஸ்மேண்டிங் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா EGR-ஓட டியூபை நான் வெளியே எடுக்கிறேன். அதேமாதிரி இன்டாக் மேனிஃபோல்ட்டோட எக்ஸ்டென்ஷனை நான் கழட்டுறேன். இப்போ இன்டாக் மேனிஃபோல்ட்டை நான் ரிமூவ் பண்ணுறேன். இன்டாக் மேனிஃபோல்ட்லேயே உங்களுக்கு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஹோஸோட ஃப்ளாஞ்ச் இருக்குது. நான் அதையே நான் ரிமூவ் பண்ணுறேன். இப்போ இன்டாக் மேனிஃபோல்ட்டை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டியோட ஈட்டர் பிளக்கோ இல்லை ஷிஃப்ட்டும் ஈட்டர் பிளக் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ப்ரோக்கன் ஆகிடும். ஏன்னா அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல த்ரெட்டு ரொம்ப மெலிசான த்ரெட் இருக்கும். அலுமினியத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லாக் ஆகிட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் ஒரு ரிங்கில் லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கன்னில் வச்சு லூஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் டர்போ எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாதனால டர்போவை நான் அசம்பிளோடு நான் வெளியே எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு என்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயினானதே வந்து பார்த்தீங்கன்னா கூலண்ட் தான். கரெக்டாக கூலண்ட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணலன்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் வரும். அதேமாரி சில ஹெட் கேஸ்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்ட்ஸோட வேர் அண்ட் டேர்னாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இந்த ஹெட் கேஸ்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இந்த ரெண்டு சிலிண்டருக்கு நடுவில் கட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டர் வந்து இன்லெட் இன்டாக்ட் ஸ்ட்ரோக்கில் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்ட்ரோக்கில் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்லெட் மேனிஃபோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாய்ஸ் வந்தது. இப்போ இந்த கேஸ்கெட் ரெண்டுத்துக்கும் நடுவில் கட் ஆனதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினில் நாய்ஸே வந்தது. இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டை நான் மிஷின் ஷாப்புக்கு அனுப்புகிறேன். ஏன்னா இந்த இடம் உங்களுக்கு ஃபுல்லாக தடம் வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி நீங்கள் கேஸ்கெட் போட்டிங்கன்னா கட் ஆகும். அதனால் ஹெட்டை ஃபேஸ் பண்ணி வால்வு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி சீட்டிங் பண்ணுவாங்க. சீட்டிங் பண்ணி இந்த ஹெட்டில் வந்து நிறைய இடம் பார்த்தீங்கன்னா கூலண்ட் ஊற்றாமல் எவ்வளோ இதுவாகிட்டு இருக்கு பாருங்கள். இதெல்லாம் அவங்க வெல்டிங் பண்ணியோ இல்லை க்ளீன் பண்ணியோ கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹெட்டை நம்ம ஃபிட் பண்ண முடியும். இல்லைன்னா திருப்பி இதிலே நீங்கள் ஹெட்டை ஃபிட் பண்ணும்போது கொஞ்ச நாள் வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இதே கம்ப்ளைண்ட் வரும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த XUV-ல வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினை மேக்ஸிமம் இறக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜினோட டைமிங்கை ஹெட்டு கேஸ்கெட்டை எல்லாமே உங்களுக்கு டிஸ்மேண்டிங் பண்ணுவாங்க. ஆனால் நான் இந்த இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டை நான் என்ஜினை வெளியே எடுக்காமையே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டை நான் டிஸ்மேண்டிங் பண்ணிட்டேன். ஆனால் ஃபிட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த எந்த மெத்தடில் நான் பண்ணேன் அப்படின்றத நான் காட்டுறேன். இது வந்து நீங்கள் ஃப்ரண்ட் பேனல் பல்கெட் எல்லாமே நீங்கள் கட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜினில் நீங்கள் ஈஸியாக நீங்கள் டைமிங்கை நீங்கள் ரிமூவ் பண்ணலாம். ஆனால் இருந்தாலும் ஃபிட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஃபிட் பண்ணணும். ஏன்னா ஒரு பார்ட்டை நீங்கள் ஃபிட் பண்ணும்போது க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது ஒரு டஸ்ட் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஃபிட் பண்ணலாம். ஏன்னா அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கேப் இல்லாத இடம். அதனால் என்ஜினை புள்ளியோ நீங்கள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக நீங்கள் ஃபிட் பண்ணும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி அதில் ஆயில் பம்பு எல்லாமே கூட நான் கழட்டியிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி க்ளீன் பண்ணி பண்ணும்போது தான் இந்த இன்ஜின் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் டேப்பெட் லிஃப்டர் எல்லாமே கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் மிஷின் ஷாப்புக்கு அனுப்புகிற வீடியோ வரைக்கும் நான் உங்களுக்கு போடுறேன். இதுக்கப்புறம் அசம்பிள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.